வணக்கம். திசைகளின் 5 மணி செய்திகள். வாரத்திற்கு 4 நாள் வேலை நேர முறை அமைச்சர் மற்றும் MTUC-இடமே விட்டு விடுகிறேன். மலேசியாவில் வாரத்திற்கு 4 நாள் வேலை நேர முறை குறித்து முடிவு செய்யும் பொறுப்பை மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ சரவணனிடமும் மலேசிய தொழிற்சங்க காங்கிரஸான MTUC-இடமும் ஒப்படைப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்துள்ளார். இவ்விவகாரம் குறித்து மனிதவள அமைச்சரும் MTUC-யும் பேசி முடிவெடுக்கட்டும் என்று இன்று மலாயா பல்கலைக்கழகத்தில் MTUC-யின் பேராளர் மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் பிரதமர் மேற்கண்டவாறு கூறினார். வாரத்திற்கு 4 நாள் வேலை நாள் முறையை அமல்படுத்துவது குறித்து பொதுச்சேவைத்துறை விரிவான ஆய்வு நடத்துவதற்கு சிறப்பு பணிக்குழு ஒன்றை அமைத்திருப்பது தொடர்பில் பிரதமர் தமது உரையில் இதனை தெரிவித்தார். PKR கட்சியின் மாநாடு வரும் ஜூலை 15ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இந்நிலையில் கடந்த மே மாதம் நடைபெற்ற கட்சியின் முக்கிய பதவிகளுக்கான தேர்தல் முடிவு குறித்து ஆய்வு மேற்கொண்ட தடயவியல் தணிக்கை ஆய்வு நிறுவனம் அத்தேர்தலில் மிகப்பெரிய மோசடி நிகழ்ந்திருப்பதாக கண்டுபிடித்துள்ளது என்று கூறப்படுகிறது. இது பேராளர் மாநாட்டை நடத்தவிருக்கும் PKR கட்சியின் தலைமைத்துவத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மே மாதம் நடைபெற்ற PKR தேர்தலில் மோசடிகளும் பல தில்லுமுழுகளும் நிகழ்ந்திருப்பதாக கட்சிக்கு மிக நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. பாசிர் சாலாக் MP தஜுடின் அப்துல் ரஹ்மான் இந்தோனேசியாவிற்கான மலேசிய தூதர் பதவியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றவர்கள் மாமன்னரின் அதிகாரத்தை கேள்வி எழுப்புவதற்கு ஒப்பாகும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்துள்ளார். அம்னோ முன்னாள் உச்சமன்ற உறுப்பினரான தஜுடின் அப்துல் ரஹ்மானின் தூதர் நியமனம் அமைச்சரவையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மாமன்னரால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. இந்நிலையில் மாமன்னரின் அதிகாரம் குறித்து கேள்வி எழுப்ப வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் அறிவுறுத்தியுள்ளார். 2022ஆம் ஆண்டுக்கான 6ஆம் படிவத்திற்கு செல்வதற்கு தகுதி பெற்றுள்ள மாணவர்களின் முடிவுகள் வரும் ஜூலை 7ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வை முடித்த மாணவர்கள் 6ஆம் படிவத்திற்கு செல்வதற்கு தங்களின் தேர்வு முடிவை அடிப்படையாக கொண்டு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் 6ஆம் படிவத்திற்கு செல்ல தகுதி பெற்றுள்ள மாணவர்களின் விவரங்கள் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த 2 ஆண்டு காலமாக சுற்றுப்பயணிகளின் வருகை இன்றி எந்த ஒரு ஆரவாரமும் இன்றி வெறிச்சோடி காணப்பட்ட பினாங்கு ஸ்வெட்டன்ஹாம் துறைமுகம் இன்று காலையில் மீண்டும் பரபரப்பானது. 3000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளுடன் ஆடம்பர உல்லாச கப்பல் அந்த துறைமுகத்தை இன்று காலை 8 மணிக்கு அணைந்த போது பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா வழிகாட்டிகள், டாக்ஸி ஓட்டுநர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இது போன்ற உல்லாச கப்பல்கள் பினாங்கை வந்தடைந்தால் மட்டுமே கூடுதல் வருமானத்தை பார்க்க முடியும் என்ற நிலையில் அவர்களின் ஜீவாதாரம் உள்ளது. அவர்களின் மகிழ்ச்சிக்கு ஏற்ப ராயல் கரீபியன் சொகுசு கப்பலான ஸ்பெக்ட்ரம் 3000 சுற்றுப்பயணிகளுடன் அலைமோதும் கடல் அலை மீது முட்டி மோதி மெதுவாக பினாங்கு துறைமுகத்தை அணைந்தது. அந்த சுற்றுலா கப்பலை பினாங்கு துறைமுக வாரிய தலைவர் டத்தோ தாம் தேக் செங் வரவேற்றார். நாட்டில் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட சமையல் எண்ணெய் பற்றாக்குறை தற்காலிகமானதே என்றும் இன்னும் சில தினங்களில் பாக்கெட் சமையல் எண்ணெய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காணப்படும் என்றும் உள்நாட்டு வாணிபம் மற்றும் பயணீட்டாளர் விவகார பிரிவு அமைச்சின் இயக்குனர் அஸ்மான் அடாம் தெரிவித்துள்ளார். சந்தையில் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட சமையல் எண்ணெய்க்கு பெரும் கிராக்கி ஏற்பட்டதை தொடர்ந்து அவை விரைவில் விற்று தீர்ந்துவிட்டதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனினும் இப்பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு உலு கிளான் தமான் கிராமாட்டில் ஒரு வீட்டின் முன்புறம் நிகழ்ந்த கைகலப்பில் வெட்டி கொல்லப்பட்ட அந்நிய பிரஜை கொலை தொடர்பில் கடை உதவியாளர் ஒருவரை போலீசார் கைது செய்திருப்பதாக அம்பாங் செய்யா மாவட்ட போலீஸ் தலைவர் ACP முகமது ஃபாரூக் இஷாக் தெரிவித்துள்ளார். 22 வயதுடைய அந்த ஆடவர் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலிருந்து சிறிது தூர பகுதியில் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். கொலை செய்யப்பட்ட நபர் கைதான சந்தேக பேர்வழியுடன் வாய் தகராற்றில் ஈடுபட்டு அது கொலையில் முடிந்துள்ளது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக முகமது ஃபாரூக் இஷாக் தெரிவித்தார். வீட்டில் மறைத்து வைத்திருந்த 12 அங்குல நீளத்திலான கத்தி ஒன்றை அந்த நபர்
அவரிடமிருந்து போலீசார் மீட்டிருப்பதாக முகமது ஃபாரூக் குறிப்பிட்டுள்ளார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.